கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் சொல்லணும் மாதாஜி, சொல்லுங்க சொல்லிக்கலாமா? பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், உங்களுடைய அட்டண்டன்ஸ் நான் மார்க் பண்றதுக்காக உங்களுடைய நேம், அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் லாஸ்ட் 4 டிஜிட் மொபைல் நம்பர் எனக்கு தேவைப்படுது. ஸோ இருந்தால் தான் நான் அட்டண்டன்ஸ் மார்க் பண்ண முடியும். ஸோ உங்கள் சேட் பாக்ஸில் உங்களோட நேம், அதுக்கப்புறம் லாஸ்ட் 4 டிஜிட் நம்பர் மட்டும் எனக்கு சேட் பாக்ஸில் போட்டுருங்க. நான் அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணிக்கிறேன். சப்போஸ் பிரபுஜி நீங்க உங்களால் அந்த லிங்க் ஷேர் பண்ணுங்களேன் பிரபுஜி. எல்லாருமே போடுவாங்க. கொஞ்சம் வயசானவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மத்தவங்க எஸ் எல்லாம் மாதாஜி. லிங்க் கிளிக் ஆனால் பண்ணி எனக்கு போடலாமே. எஸ் மாதாஜி. ஆனால் எனக்கு அதில் லிங்க்ல வந்து எனக்கு கொஞ்சம் ஆக்சஸ் இல்லாமல் இருக்கு மாதாஜி. ஓ அதான் சரி. மாதாஜி கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. ஓகே, இருந்தாலும் உங்ககிட்ட லிங்க் இருந்ததுன்னா அதை போட்டுருங்க. நம்ம அக்சஸ் வாங்கிக்கலாம் பாலாஜி பிரபுஜிட்ட சொல்லி. அதையும் சரி போட்டுக்கலாம் நம்ம. மாதாஜி. அப்போ லிங்க் நான் ஷேர் பண்ணிடுறேன் மாதாஜி. லிங்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. எல்லாரும் தயவு செஞ்சு கொஞ்சம் லிங்க் ஷேர், அந்த லிங்க்ல வந்து உங்களோட அட்டெண்டன்ஸ் போட்டுடுங்க. ஏன்னா இவர் இப்ப பிரபுஜி இப்ப எடுத்தாலுமே அதெல்லாம் திருப்பி சார்ட் அவுட் பண்ண கிட்டத்தட்ட 55 பேரு 60 பேர் எல்லாருடைய பேரு அந்த நம்பர் எல்லாம் ரொம்ப கஷ்டம். சோ அந்த லிங்க் நீங்க ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அது டைரக்டா ஆன்லைன்ல போயிடும். டெம்பிளுக்கு வந்து அது வந்து ஒரு ஆத்தென்டிகேட்டட் இன்ஃபர்மேஷன் ஆயிடும். அதனால தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் லிங்க் கிளிக் பண்ணி அட்டெண்டன்ஸை வந்து மார்க் பண்ணிடுங்க. அதுல உங்களோட பேர் கேட்கும், உங்க மொபைல் நம்பர் கேட்கும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் லிங்கை கிளிக் பண்ணி அட்டெண்டன்ஸ் போட்டுருங்க. சப்போஸ் போட முடியல, வயசானவங்க கஷ்டமா இருக்குன்றவனா அவங்களுக்கு வேணா நீங்க நேமும் எதுவும் கொடுத்தீங்கன்னா அவர் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாரு. இல்லைன்னா அத்தனை பேருக்கும் போடுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். பிரபுஜி நீங்க அந்த லிங்க் ஷேர் பண்ணிக்கோங்க பிரபுஜி. இன்னைக்கு ஓகே மாதாஜி, நான் லிங்க் இப்போ ஷேர் பண்ணிட்டேன் மாதாஜி குரூப்ல, இது சாட் பாக்ஸ்ல. ஓகே, எல்லாரும் தயவு செஞ்சு அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட இது போட்டுக்கங்களா. அதுல ஒண்ணும் இல்ல, ஜஸ்ட் உங்க பேர் கேட்கும், உங்க மொபைல் நம்பர் கேட்கும், அவ்வளவுதான். செஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே ஓகே, ரெக்கார்டிங் ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி. மாதாஜி பால திரிபுர சுந்தரி. இது சாட்ல தானே மாதாஜி நேமும் நம்பரும் போடணும்? ஆமாங்க மாதாஜி. நீங்க உங்களுக்கு அந்த அந்த அவர் கொடுத்திருக்க அட்டெண்டன்ஸ் லிங்க் கிளிக் பண்ணி அட்டெண்டன்ஸ் போட்டீங்கன்னா ரொம்ப உத்தமமா இருக்கும். ஏன்னா அது எதுன்னு தெரியல மாதாஜி. நான் வந்து இந்த சாட்ன்றதுல நான் போட்டு விட்டேன் மாதாஜி. அந்த சாட்ல தான் பிரபுஜி போட்டிருக்காங்க பாருங்களேன், ஒரு ப்ளூ கலர்ல வருது பாருங்க. அதை நீங்க ஜஸ்ட் டச் பண்ணா போதுங்க மாதாஜி. ஏன்னா ரொம்ப கஷ்டம் மாதாஜி, அவர் அத்தனை பேருக்கும் எடுத்து போடுறது கொஞ்சம் கஷ்டம். ஜஸ்ட் உங்களோட பேரும் உங்களோட மொபைல் நம்பர் போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபுஜி. மாதாஜி கொஞ்சம் கோ-ஹோஸ்டா ஆயிக்கிறீங்க மாதாஜி, நான் கொஞ்சம் லெஃப்ட் ஆயிட்டேன். ஓ நோ ப்ராப்ளம் பிரபுஜி, இத பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. थैंक यू மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. செஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸ்டார்ட் பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஜெய ராதா மாதவா ஜய குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவா ஜய குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா गिरिवरधारी जय गोपी जनवल्लभा गिरिवरधारी यशोदनंदन व्रज जनरंजन यशोदनंदन व्रज जनरंजन यमुना तीरा वनचारी यमुना तीरा वनचारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे
ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்த கோடிகளுக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 2வது நாட்களில் வந்திருக்க எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக. சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் பாத்தீங்கன்னா 2வது அத்தியாயம், கீதையின் சாரம், உட்பொருள் சுருக்கம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இதுல 72 ஸ்லோகங்கள் இருக்கு. இதுக்கு நம்மளுடைய சமஸ்கிருத இது பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாங்கிய யோகம் அப்படின்னு பாக்குறோம். சாங்கிய யோகம். சோ இது பாத்தீங்கன்னா முழுமையான விளக்கம், ஆத்மாவை பற்றின முழுமையான விளக்கத்தை பகவான் இங்க சொல்றார். அது எப்படி அந்த ஆத்மாவை பற்றின விளக்கம் நம்ம பகவானோட இணைக்கும். நம்ம யோகம் அப்படின்னா பார்த்தோம், பகவானையும் பக்தனையும் இணைக்கிறது தான் யோகா அப்படின்றத பாக்குறோம். சாங்கிய யோகம் எப்ப நமக்கு நான் ஒரு ஆத்மா, நான் பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கேன், பரமாத்மா கிட்ட இருந்து வந்திருக்கேன், சோ அவர்கிட்ட இருக்க அந்த உறவை நான் புரிந்து கொண்டு அவரை நோக்கி நான் என்னுடைய பாதை இருக்கணும்னு எப்ப நான் புரிந்து கொள்கின்றோமோ அது நம்மள பகவான் கிட்ட கனெக்ட் பண்ணுன்றதுனால இதற்கு சாங்கிய யோகம் அப்படின்றத பார்க்கலாம். சோ ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக அவங்க எல்லாரையும் வரவேற்கின்றோம். பிரணத்தி பண்றீங்களா யாராவது? பண்றோம் மாதாஜி. பண்ணுங்க மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுது இல்லையா? பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. வாலண்டியர்ஸ் யாரா இருந்தாலுமே பண்ணலாம். இன்னைக்கு மாதாஜி பண்றாங்க, நாளைக்கு வேற யார் கூட பண்ணலாம். ஸ்கிரீன் தெரியுது இல்லைங்களா? தெரியுது மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞான திமிராந்தஸ்ய ஞானஞ்சன ஜலாய ஜகுர் உத்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபக கதாமஸ்யம் ததாதி ஸ்வபாதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுதபாத கமலன் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ஸ்ரீ ரூபம் சாக்ரசாதம் சககண ரகுநாதன் விதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சவாதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஜாகன் விதம் சக. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகாத்பதே கோபேஷ கோபிகா காந்தாரா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி மிர்ஷபானு ஸ்ரீதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரிய. வாஞ்சா கல்பதருப்ஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவசே பாத்தானிதம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ பிரஸ்மன்ய தேவாய கோபிரணமம் ஹிதாய ஜகத்கிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவாதாந்தாய கிருஷ்ணா பிரேம் பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ணா சைத்தன்ய நாமே கௌர இத்திசிதே நமக. குருவே கௌர சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக. ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணா பிரேஷ்டாய பூத்தலே. ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதே தேவ கௌரவாணி பிராச்சரினே நிர்விசேஷ சின்யாவதி வாசாத்திய தேசதாரினே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாகர ஸ்ரீவாத கௌர பக்த விருந்தே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, யாராவது சொல்ல முடியுமா நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் பேர் என்ன, அதுல எத்தனை ஸ்லோகங்கள் இருந்தது அப்படின்னு? ஹரே கிருஷ்ணா. நேத்துக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன, அதுல எத்தனை ஸ்லோகங்கள் இருந்ததுன்னு? குருக்ஷேத்திர போர்களில் படைகளை கவனித்தல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுல மொத்தம் 46 ஸ்லோகாஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ நேத்து நம்ம பார்த்ததோட என்ன கிளிம்ஸ், என்ன சம்மரி நேத்து நம்ம பார்த்ததுல யாராவது சொல்ல முடியுமா? என்ன அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நேத்து நம்ம பார்த்ததுல ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்ன பார்த்தோம் நேத்து சாப்டர்ல? ஜெய் மாதாஜி
திருதராஷ்டிரர் வந்து கேக்குறாரு, படைகள்ல வந்து என் பிள்ளைகளும் பாண்டு புதல்வர்களும் என்ன செய்யறாங்கன்னு கேக்குறாரு. ஓகே. ஜெய் கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது வந்து துரியோதனன் வந்து அந்த இவர்கிட்ட வந்து குரு சொல்றாரு, உங்ககிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எதுக்கு துரோணாச்சாரியர்கிட்ட எதுக்கு எல்லாரும் நிக்கிறாங்க, நீங்க எல்லாருமா சேர்ந்து பீஷ்மருக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி நக்கலா சொல்றான். சொன்ன உடனே பீஷ்மர் வந்து சங்கெடுத்து முழங்குறாரு. இவர் முழங்கின உடனே எல்லாருமே சங்கெடுத்து முழங்குறாங்க. இதுக்கப்புறம் ஆப்போசிட் சைட்ல பாண்டவர்களும் சங்கு முழங்குறாங்க. அது முழங்குறது பெரிய சத்தமா கேட்கறது. அதை கேட்ட உடனே துரியோதனனுக்கு பயம் வந்துடுறது. கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. அடுத்து செகண்ட் ஹாஃப் என்ன? அப்புறம் வந்து அர்ஜுனன் வந்து அந்த ரதத்தை கொஞ்சம் முன்னால கொண்டு போங்க கிருஷ்ணா, நான் முன்னால இருந்து படைகளை எதிர்த்து இருக்கிற படைகளை நான் பாக்கணும்னு சொல்லி கேக்குறாரு மாதாஜி. அவர் கிருஷ்ணர் கொண்டு போய் நிறுத்தினோன்னு அந்த படைகளை பார்த்து, எல்லாமே என் சொந்த பந்தங்கள் தான், தாத்தா குரு அண்ணன் தம்பி எல்லாரும் இருக்காங்க, இவங்களையெல்லாம் எதிர்த்து நான் போர் போட்டு அவங்களையெல்லாம் ஜெயிச்சு நான் என்ன பண்ண போறேன், அந்த சந்தோஷத்தை நான் கொண்டாடுறதுக்கு என் சொந்த பந்தங்கள் இருக்க மாட்டாங்களே, அப்புறம் நான் எதுக்கு போர் புரியணும்னு சொல்லி 26 ஸ்லோகம் வரைக்கும் அர்ஜுனன் வந்து நான் போர் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்றாரு. அவர் வந்து காரணங்கள் வந்து சொல்றாரு. 26 வரைக்கும் அவர் பாக்குறாரு என்ன ரெண்டு பக்கமும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு 27ல இருந்து 46 வரைக்கும் அவர் சொல்றாரு, நான் போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நேத்து இதை அழகா சொல்லிட்டாங்க மாதாஜி. சோ நம்ம இதுல பாத்தீங்கன்னா 9 காரணங்கள் அர்ஜுனன் வந்து பஞ்சபாண்டவர்கள் வெற்றி அடையக்கூடிய 9 காரணங்களும் நம்ம நேத்து பார்த்தோம். ஏன்னா அந்த இடம் வந்து தர்மக்ஷேத்திரம், குருக்ஷேத்திரம். ஏன்னா அங்க வந்து தர்மம் நிலைநாட்டப்படும். சோ பாண்டவர்கள் வந்து தர்மத்தோட சைட்ல இருக்கனால அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அந்த தேர் வந்து பாத்தீங்கன்னா அக்னி தேவன் வந்து கொடுத்த தேர், தெய்வீகமான தேர், அது எப்பவுமே வெற்றி தான் எடுக்கும். அது மட்டும் இல்லாம அந்த தேரோட கொடியில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அனுமன் வந்து இருப்பார். அனுமன் எங்க இருக்காரோ அங்க வந்து வெற்றி இருக்கும். ஏன்னா நம்மளுடைய ராமாவதாரத்துல பார்த்தோம் இல்லையா, எவ்வளவு நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு வந்து இடம். பட் ஸ்டில் வந்து அனுமன் வந்து அந்த வெற்றியை நிலைநாட்டினார். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அந்த சங்க ஒளி, தெய்வீகமான திவ்யமான சங்க ஒளி, அதனால அது வந்து ஆப்போசிட்ல இருந்த கௌரவர்களுக்கு வந்து இதயமே வந்து பிளந்து விட்டது அப்படின்றத நம்ம பார்த்தோம். சிவபெருமான் கொடுத்த வில் காண்டீபம், அது மூலமாக இருக்கிறதுனால அந்த வெற்றி கிடைக்கும் அப்படின்றத வந்து பாக்குறோம். அது இல்லாம அவங்க பண்ணின அந்த இடம் அந்த டேட் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட மோக்ஷத ஏகாதசி அந்த டைம்ல அவங்க பண்ணாங்க. பாக்கியலட்சுமி, அதாவது நம்மளுடைய எங்க கிருஷ்ணர் இருக்காரோ அங்கதான் வந்து லட்சுமிமா இருப்பாங்க. சோ அது ஒண்ணு. ரிஷிகேஷன். சோ ரிஷிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பகவான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா புலன்களுக்கும் அதிபதி, அவரே கட்டுப்பாட்டாளர். அவரே யார் கூட இருக்காருனாக்கா அர்ஜுனன் கூட இருக்கிறார். தியக்த ஜீவிதா அப்படின்னாக்கா துரியோதனன் வந்து சொன்னா இல்லையா, இங்க பாருங்க என்னுடைய எல்லா போர் வீரர்களும் எனக்காக உயிரை கொடுக்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு இல்லையா, அவர் வாய் தவறி அந்த மாதிரி சொல்லிட்டாரு. சோ அந்த வார்த்தை, சோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா பாண்டவர்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய அந்த இது அப்படின்னு பார்த்தோம். அவர் ஏன் வந்து சண்டை போட மாட்டேன் அப்படின்றதையும் மாதாஜி அழகா சொல்லிட்டாங்க. ஏன்னா அவருக்கு வந்து கருணை அதிகமாக இருந்தது, இரக்கம், அது இல்லாம இன்பமின்மை. இப்படி எல்லாம் சண்டை போட்டு அதுல வந்து எனக்கு என்ன சுகம் கிடைத்து விடும், என்னோட நான் அதை கொண்டாடுறதுக்கு எனக்கு யாரும் இருக்க மாட்டாங்களே அப்படின்னு. அது இல்லாம என்ன எவ்வளவு பெரிய என்னுடைய குரு, என்னுடைய பாட்டனார், அவர்களை கொன்றால் அது வந்து எனக்கு பாவம் இல்லையா அப்படின்றாரு. எல்லா ஆண் மக்களையும் நான் கொன்று விட்டால் அவர்களுடைய பெண்களை வந்து யாரு காப்பாற்றுவாங்க, அவங்க குடும்பத்துல இருக்கவங்கள, குடும்ப பாரம்பரியம் வந்து சீர்குலைந்து விடும் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாம இவங்களை இப்ப என்னால வந்து எதையுமே பண்ண முடியலையேன்னு ஒரு இருமணம் வந்துருது, நான் பண்ணலாமா வேணாமான்னு ஒரு கன்ஃபியூஸ் ஆகி என்ன பண்ணிடுறாரு, கடைசியில என்னால எதுவுமே பண்ண முடியலன்ட்டு உட்காந்துடுறாரு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சாப்டரை சஞ்சய் வந்து திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றாரு. அதை கேட்ட உடனே என்ன ஆகுது, கடைசி அந்த 46வது ஸ்லோகத்துல சொல்றாரு சஞ்சயன், இந்த மாதிரி சொல்லி அர்ஜுனன் சண்டை போட மாட்டேன்னு உட்கார்ந்துட்டான் அப்படின்னு சொன்ன உடனே என்ன ஆகுது, திருதராஷ்டிரோட மனசுல ஒரு சின்ன அற்ப ஆசை வந்துட்டு, ஆஹா இப்ப வந்து அப்ப என்னோட பிள்ளைகள் வந்து ஜெயிச்சிருவாங்க இல்லையான்னு ஒரு ஆசை வருது அவருக்கு. அடுத்த இதுல செகண்ட் சாப்டர்ல என்ன சொல்றாரு சஞ்சயன், அப்படி போரிட மாட்டேன்னு உட்கார்ந்த அர்ஜுனனை கிருஷ்ணர் எப்படி வந்து போரிடுவதற்கு
தூண்டி விடுகின்றார் அப்படின்றத வந்து நம்ம செகண்ட் சாப்டர்ல பார்க்க போறோம் அப்படின்றத வந்து அவர் சொல்றார். சோ அர்ஜுனன் சொன்ன எல்லா காரணங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் ஒரு ஒண்ணுத்துக்கும் வந்து ஆன்சர் சொல்லிட்டே வர்றார். இரக்கம், அந்த இரக்கத்துக்கு வந்து ஏன் அவர் இறக்கப்படுறாரு அப்படின்னாக்கா, நான் இவங்களை கொன்று விடுவேன் அப்படின்றத பாக்குறாரு. இந்த செகண்ட் சாப்டரோட கிளிம்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து நமக்கு என்ன சொல்ல போறாருனாக்கா, நீ வந்து அந்த கேள்வி அவர் கொடுத்த அந்த காரணங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் கவுண்டர் பண்ணிக்கிட்டே வர்றார். இதுல அவர் என்ன அப்படி சொல்லும் போது அவர் என்ன எக்ஸ்பிளைன் பண்றாரு, நம்ம வந்து ஒரு உடல், நமக்கு உள்ளார வந்து ஆத்மா இருக்கு. இந்த உடல் மட்டும்தான் அழியக்கூடியது, ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா அழிவற்றது. நம்ம எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல் அப்படின்னு 2 இருக்கு. ஸ்தூல உடல் தான் நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய இது வந்து கான்கிரீட். சூக்ஷ்மம், அப்டிராக்ட், கண்ணுக்கு தெரியாத ஒண்ணு சூக்ஷ்ம உடல். சோ அந்த சூக்ஷ்ம உடல்ன்றது வந்து இந்த மனதிற்கு, அந்த உடலுக்கு உள்ளார இருக்கக்கூடிய சூக்ஷ்ம உடல். அந்த சூக்ஷ்ம உடல்ல உள்ளாரதான் பாத்தீங்கன்னா ஆத்மாவை வந்து கவர் பண்ணிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அகங்காரம், புத்தி, மனம் அப்படின்ற அந்த 3 லேயரால அந்த ஆத்மா கவர் பண்ணப்பட்டிருக்கு. நீ வந்து சண்டை போடுறதுனால இந்த உடல் தான் அழியுமே தவிர அந்த ஆத்மா அழியாது. சோ அந்த ஆத்மாவை பத்தின ஃபுல் எக்ஸ்பிளனேஷனும் பகவான் வந்து இங்க சொல்ல போறார் அர்ஜுனனுக்கு. அது ஒண்ணு. அதனாலதான் இந்த அத்தியாயத்துக்கு பேர் வந்து சாங்கிய யோகம் அப்படின்னு பாக்குறோம். ஆத்மாவை பத்தின விரிவாக்கம் வந்து பகவான் கிருஷ்ணர் இங்க சொல்றார். அது மட்டும் இல்லாம அவரை இங்க என்ன சொல்றார், பக்தி தொண்டு. ஏன்னா இந்த சாப்டர் பாத்தீங்கன்னா 72 ஸ்லோகங்கள் இருக்கு. கீதையின் உட்பொருட் சுருக்கம் அப்படின்னு பார்க்கணும். ஜென்ரலா கீதையில என்னென்ன நம்ம பார்க்க போறோமோ அதெல்லாம் ஒரு சின்ன காம்பேக்ட் ஃபேக்டா பகவான் வந்து இங்க கொடுத்துடுறார். ஆத்மாவை பத்தி மட்டும் சொல்றது இல்லாம அவர் சொல்றாரு, கடமையை வந்து பண்றதுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து உரிமை இருக்கின்றது. சத்திரியனான உன்னோட கடமை என்ன, மக்களை காப்பாற்றணும், பெண்களை வந்து காப்பாற்றணும். எல்லா பெரிய மனிதர்களுக்கு முன்னாடி ஒரு அரங்கத்துல வந்து ஒரு பெண் வந்து இவ்வளவு மானபங்கப்படுத்தும் போது அவ போய் கதறி அழும்போது ஒருத்தரால கூட பேச முடியலையே, அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துக்கு வந்து இருக்கணுமா அப்படின்றது வந்து இன்னொரு கொஸ்டின். சோ அவர் வந்து இங்க என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, சத்திரியனான நீ தர்மத்தை நிலைநாட்டணும், அதற்காக நீ சண்டை போடணும் அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு உயர்ந்த அறிவாளன், அவனுக்கு வந்து இந்த ஆத்ம ஞானம் இருக்கணும், தன்னுணர்வு, தன்னை பற்றி அறிவு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த இருமைகளிலிருந்து அவர்கள் வேறுபடுவார்கள். இன்பம், துன்பம், பாவம், புண்ணியம், லாபம், நஷ்டம், அந்த இதுல இருந்து வேறுபடுவார்கள். அதனால நீ ஒரு அறிஞனாக நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா சண்டை போடணும் அப்படின்றத வந்து சொல்ல போறார். சோ இன்னைக்கு நம்ம அந்த செகண்ட் சாப்டர் உள்ள போயிடலாம். சோ அவர் இரக்கம் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து பகவான் சொல்றார், உடல் வேறு, ஆத்மா வேறு அப்படின்றத சொல்றாரு. இன்பம் இன்மை அப்படின்னு அவர் சொல்றதுக்கு அவர் என்ன எக்ஸ்பிளைன் பண்றாருன்னா, நீ போரிடும் போது நம்ம சத்திரியர்களோட தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து சண்டை போட யாராவது கூப்பிட்டாங்கன்னா அது வந்து சொர்க்கவாசலை திறப்பதற்கு சமம் அப்படின்றத வந்து பார்க்கணும். நம்ம வந்து பகவத்கீதை ஆஸ் இட் இஸ், உண்மை உருவில் பிரபுபாத் கொடுத்த அந்த இதுல இருந்துதான் நம்ம இவ்வளவு விளக்கத்தை பாக்குறோம். சோ அதுல கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு சத்திரியனுக்கும் இந்த போரிடுதல் வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறப்பது போல. நம்ம அதுல வந்து இறந்து விட்டால் சொர்க்கம் செல்வோம், உயிரோடு இருந்தால் அந்த ராஜ்யம் கிடைக்கும். அதனால இன்பமின்மைன்ற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படின்றத சொல்றார். பாவச் செயல் அப்படின்னு சொல்றது போது நான் இப்ப சொன்ன அந்த இதுதான், எப்ப உன்னோட கடமை சத்திரியனாக இருக்கக்கூடிய நீ எல்லாரையும் காப்பாற்றணும், அதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரக்கம் அப்படி இப்படின்னு நம்ம வந்து கதை சொல்லி அதுல இருந்து நீ எஸ்கேப்லாம் ஆக முடியாதுப்பா. உன்னோட கடமையை நீ செய்யலன்னா அது வந்து அதே உனக்கு வந்து பாவ விளைவுகளை கொடுக்கும். ஹரே கிருஷ்ணா. சிவனா பிரபுஜி கொஞ்சம் சவுண்ட் பாத்துக்கோங்க பிரபுஜி. அடுத்த வந்து குடும்ப பாரம்பரியத்தை பத்தி அவர் சொன்னதுக்கு வந்து அவர் வந்து அதான் பெண்களை எப்படி பாதுகாக்க வேண்டியன்றத பத்தி அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். இருமணம் அப்படின்ற போது ஒரு உயர்ந்த ஸ்திர பிரஜன் அப்படின்றத சொல்றாரு. ஒரு இலக்கோட இருக்கிறவன் பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஆசிலேட்டே ஆகாது, கரெக்டா அவனோட இலக்குல மட்டும்தான் இருப்பாங்க. நீ வந்து போரிடணும் வந்தாச்சு, அப்போ நீ இந்த மாதிரி இங்கேயும் அங்கேயும் மனம் வந்து பேதலிக்க கூடாது, போக்கஸ்டா இருக்கணும் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்ல போறார். சோ லெட்ஸ் மூவ் டு தி செஷன். இங்க வந்து பாத்தீங்கன்னா முந்தைய அத்தியாயத்துல நான் சொன்ன மாதிரி சஞ்சயன் வந்து போரிட மாட்டேன்னு சொல்லி உட்கார்றார். உடனே பாண்டவர்கள் வந்து ராஜ்யத்தை துறந்து விடுவார்கள் என்று திருதராஷ்டிரன் மகிழ்ச்சி அடைகிறார். ஆனா அப்படி இல்ல அப்படின்றத வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனை எவ்வாறு போரிட தூண்டுகின்றார் அப்படின்றத விரிவாக பார்க்கக்கூடியதான் செகண்ட் சாப்டர். சோ இந்த சாப்டர்ல பகவான் அர்ஜுனனோட அந்த இருமனம், உடல் மற்றும் ஆன்மாவை பற்றிய அறிவு நம்ம பார்க்க போறோம்.
அண்ட் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை பண்ணுவது மட்டும்தான் நம்மளுடைய டியூட்டி. அப்படின்னா நமக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமை என்ன அப்படின்றத பார்க்க போறோம். நிஷ்காம கர்மா அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்க போறோம். விடுதலை அடைந்த அந்த முக்தி பெற்ற ஆத்மா வந்து எப்படி, அவர்களுடைய பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த செகண்ட் சாப்டர்ல பார்க்க போறோம். இது கொஞ்சம் பெரிய சாப்டர், 72 ஸ்லோகங்களுக்கு. நமக்கு பாத்தீங்கன்னா 3 வகையான துன்பங்கள் வந்து நமக்கு இருக்கு. ஆக்சுவலா நம்ம 4 வகையான மிசரிஸ்ல இருந்து நம்ம வந்து எஸ்கேப்பே ஆக முடியாது. ஒண்ணு வந்து பிறப்பு, 2வது வந்து இறப்பு, முதுமை, நோய். இதுல இருந்து நம்ம எஸ்கேப் ஆக முடியுமா? கண்டிப்பா முடியாது. எப்படியாவது நம்மளோட லைஃப்ல ஒரு டைம் ஆச்சும் நமக்கு வந்து டிசீஸ் வந்தே இருக்கும். அது போல முதுமை அப்படின்றது வந்து கண்டிப்பா நம்ம விட்டு போகவே முடியாது. சோ இந்த 4 பிறப்புன்னு நம்ம எடுக்கும் போதே இறப்பை நோக்கிதான் நம்ம ஓடிக்கொண்டிருக்கோம். அது போல எப்ப நம்ம இறக்குறோமோ அப்ப அந்த ஆத்மா திருப்பி வந்து பிறப்பை எடுத்தே தீரும். ஆத்மா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மாவோட ஒரு துகள். சோ அது வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது, அழிவற்றது. அதெல்லாம் நம்ம இப்ப இந்த சாப்டர்ல பார்க்க போறோம். சோ நமக்கு வந்து 4 வகையான துன்பங்கள்ல இருந்து நம்ம எஸ்கேப் ஆக முடியாது. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். அது மட்டும் இல்லாம 3 வகையான துன்பங்களோட மூலம் அப்படின்னு பார்க்கலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆத்தியாத்மிக, அதிபௌதீக, அதிதெய்வீக. அதிஆத்மிக அப்படின்னா நானே எனக்கு வந்து எதிரி. அதாவது நானே நினைச்சுக்குவேன், மத்தவங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ நானே நினைச்சுக்குவேன். ஓவர் திங்கிங். இல்ல அவங்க அப்படி நினைச்சிருப்பாங்களோ, நான் பண்ணது தப்புன்னு அவங்க நினைச்சிருப்பாங்களோ, அவங்க அப்படி நினைச்சிருக்க மாட்டாங்க. நமக்கு நம்ம லைஃப்ல இதெல்லாம் வந்திருக்கும் இல்லையா? சோ இதெல்லாம் நம்ம தெளிவா தெரிஞ்சுட்டோம்னா அந்த மிஸ்டேக் நம்ம திருப்பி பண்ண மாட்டோம். நம்மளா ஒண்ணு யோசிச்சுட்டு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் நம்ம நினைச்சுக்குவோம். சோ நம்ம கஷ்டத்தை கொடுக்கறது யாரு? நமக்கு நம்மளே கஷ்டம் கொடுத்துக்கிறோம். அதுதான் வந்து அதி ஆத்மிக அப்படின்னு பாக்குறோம். அடுத்த ரிசோர்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிபௌதீக. நம்மளை தவிர்த்து, இந்த உடல் நம்மளை தவிர்த்து வெளிப்புறத்துல இருக்க எந்த ஆத்மாவால நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தது அப்படின்னாக்கா அதிபௌதீக அப்படின்றத வந்து பாக்குறோம். அது பிற ஜீவராசிகள் மூலமா நமக்கு வருது. சிம்பிளா எடுத்துட்டீங்கன்னா இந்த கோவிட் இல்லையா, அந்த வைரஸ், கண்ணுக்கே தெரியாத அந்த வைரஸ், டெங்கு, அல்ல மத்த யாராவது நம்மள அடிச்சிடுறாங்க, இல்ல வேற ஏதாவது ப்ராப்ளம். சோ மத்த ஜீவராசிகள் மூலமாக, அது மனிதர்களாகவும் இருக்கலாம், இல்ல மனிதர்கள் அல்லாத மற்ற எதுவாகவும் இருக்கலாம், அது மூலமாக எனக்கு வந்து துன்பம் நேரக்கூடும். அடுத்தது பாத்தீங்கன்னா அதிதெய்வீக. அதிதெய்வீக அப்படின்னாக்கா இயற்கை, இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக எனக்கு வந்து கஷ்டங்கள் வரக்கூடும். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா சுனாமி இல்லையா, இப்ப வந்து பாரிஸ்ல போயிட்டு இருக்கு, பிரான்ஸ்ல வந்து இப்படி மாற்றி எவ்வளவு பெரிய கலவரம் போயிட்டு இருக்கு. அது பாத்தீங்கன்னா அது எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா அதிபௌதீகம். ஜனங்களுக்குள்ளேயே வந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அதிதெய்வீக என்ன, திடீர்னு ஃபாரஸ்ட்ல ஃபயர் வருது, சுனாமி வருது, இல்ல வந்து இப்ப வந்து அந்த டைட்டன் இது மூழ்கிச்சுன்னு பார்த்தோம் இல்லையா, சப்மரைனோட இது. சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஆஃப் அதிதெய்வீக அப்படின்னு பார்க்கலாம். சோ இந்த 3 சோர்ஸ் ஆஃப் அந்த கஷ்டத்துல இருந்து நம்ம வந்து அந்த எப்ப நம்ம வந்து பக்தர்களாக மாறுகின்றோமோ, நம்மளுடைய இந்த பகவத்கீதை படிக்கும் போது அந்த ஞானம் நமக்கு கிடைக்கும் போது நம்ம இந்த கஷ்டங்களை வந்து கஷ்டமா எடுத்துக்க மாட்டோம் அப்படின்றத பார்க்கலாம். சோ இது வந்து 3 விதமான துன்பங்களோட மூலம் அப்படின்னு பார்க்கலாம். அதிஆத்மிக, அதிபௌதீக, அதிதெய்வீக. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல, செகண்ட் சாப்டர்ல போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அதி விதிய தியாயக சாங்கிய யோகः. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி, ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து சஞ்சயன் வந்து சொல்றார், அப்படி அமர்ந்த அர்ஜுனன் கிட்ட பகவான் கிருஷ்ணர் என்ன பேசுறாரு அப்படின்றத வந்து சொல்றாரு. அது வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஸ்லோகத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம பகவான் வந்து பேசுறது, கிருஷ்ணர் வந்து பேசுறது. இதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்தோம், பாருப்பா அப்படி சமிக்ஞையிலே அந்த பாவனத்திலேயே வந்து சொல்வாரு, 2 படைகளுக்கும் நடுவில் நிறுத்த சொன்ன இல்லையா, நான் ரதத்தை நிறுத்திட்டேன், 2 சைட்லயும் யாரு இருக்காங்கன்னு பாரு அப்படின்ட்டு வந்து பார்வை மூலமாகவே வந்து பகவான் வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்லியிருப்பார். சமிக்ஞை, நான் வெர்பல் கம்யூனிகேஷன். இங்க பாத்தீங்கன்னா வெர்பலா இப்பதான் பேசுறாரு பகவான். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் 2.2, ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் இல்ல, செகண்ட் ஸ்லோகம் ஃபர்ஸ்ட் டைம் பேசுறாரு. யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி, பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச குதஸ்த்வாகஸ்மலம் இதம் விஷமே சமுபஸ்திதம் அனார்ஜுஷ்டம் அஸ்வர்க்யம் அகீர்த்திகரம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதருமை அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற கலங்கங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை.
இவை மேலுலகங்களுக்கு கொண்டு செல்வதில்லை, அவமானத்தையே கொடுக்கின்றன அப்படின்றது வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றாரு. இங்க பாத்தீங்கன்னா கஷ்மலம் அப்படின்னு சொல்றாரு, அழுக்கு கஷ்மலம். நம்ம சென்னை சிலையெல்லாம் சொல்லுவோம் இல்லையா கஸ்மலம் அப்படின்னு, மேபி இதுல இருந்து மருவியதாக கூட இருக்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏன் அவர் வந்து கலங்கங்கள் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னாக்கா, சண்டை போடணும்னு வந்தாச்சு, சத்திரிய தர்மத்தை வந்து ஃபாலோ பண்ணணும் இல்லையா, நீ எப்படி வந்து உனக்கு எங்க இருந்து வந்துச்சு இந்த கலங்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு அறிவுள்ள மனிதனுக்கு இது வந்து தகுதி கிடையாது, இது உன்னை மேலையும் கொண்டு போகாது மேலுலகத்துக்கும். ஏன்னா சத்திரியன் வந்து சண்டை போடணும் இல்லையா போர்க்களத்தில். நீ இப்ப இந்த சண்டை போட மாட்டேன்னு இது நீ புறமுதுகு காட்டி ஓடிட்டா எல்லாரும் உன்னுடைய வீரத்தை பத்தி என்ன சொல்லுவாங்க, உன்னோட பராக்கிரமத்தை பத்தி எல்லாரும் வந்து உன்னை கிண்டல் பண்ணுவாங்க, இது வந்து உனக்கு அவமானத்தை தான் கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இப்ப நம்ம பார்த்தோம் சஞ்சய் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து திருதராஷ்டிர உவாச்சன்னு பார்த்தோம், திருதராஷ்டிரன் கூறினார் அப்படின்னு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சஞ்சய் உவாச்ச, அர்ஜுன உவாச்ச. இங்க ஏன் கிருஷ்ண உவாச்சன்னு வரல, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ பகவான் உவாச்ச அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்னாக்கா, வியாசதேவரோட தந்தையார் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, பகவான் ஒரு முழுமுதற் கடவுள், அவருடைய குவாலிட்டிஸ் என்ன, யாருக்கிட்ட இருந்து இந்த உலகம் பிரபஞ்சம் வந்து உருவாகி இருக்கும் அப்படின்றத வந்து அவர் வந்து டிஸ்கிரைப் பண்றாரு. அது அவங்களுக்குதான் வந்து பகவான் அப்படின்னு சொல்றாரு. அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 6 குணங்கள் முழுமையாக இருக்கும், அழகு, பலம், வாய்மை, துறவு, அன்பு, புகழ். இந்த 6 விஷயங்களும் பாத்தீங்கன்னா முழுமையா இருக்கிற ஒருத்தவங்களதான் வந்து பாத்தீங்கன்னா பகவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சோ கிருஷ்ணர் கிட்ட வந்து அந்த 6 குணங்களும் வந்து இருக்கிறதுனால ஸ்ரீ பகவான் உவாச்ச அப்படின்னு நம்ம வந்து இங்க ஸ்டார்ட் பண்றோம். நிறைய விஷயங்கள் நம்ம லெவல் 2ல படிக்கும்போது இன்னும் டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் தான், அதனால நம்ம சீக்கிரமா போயிடலாம். 7th ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வாலண்டியர்ஸ் படிங்க 7th ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. कार्पण्य दोषो बहद स्वभाव पृच्छामि त्वां धर्म सम्मूढ़ चेता यश्रेयस्यन्याश्चिदं ब्रूहि धन्मे शिष्यस्तेकं साधि मां त्वां प्रपन्नं. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாகியலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. அர்ஜுனன் வந்து சொல்றார் கிருஷ்ணர் கிட்ட, எனக்கு வந்து ரொம்ப இப்ப 2nd ஸ்லோகம் மட்டும்தான் பகவான் சொன்னார், அது ஃபுல்லா அவர் வந்து திட்டிட்டே இருப்பாரு இவரை. உனக்கு வந்து எப்படி ஒரு அறிவார்ந்தவனுக்கு வந்து உடல் வேறு ஆன்மா வேறுலாம் தெரியும், நீ எப்படி வந்து இந்த மாதிரி யோசிக்கிற, நீ சண்டை போடாம போயிட்ட அப்படின்னாக்கா எல்லாரும் உன்னுடைய எதிரிகள் எல்லாம் உன்னை வந்து பழி சொல்வார்கள், உன்னை மேலுலகத்துக்கும் கொண்டு செல்லாது, இது வந்து உனக்கு அவமானத்தை தரும், உன்னுடைய பராக்கிரமம் என்ன ஆகும் அப்படின்ட்டு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருப்பார் இந்த 2nd ஸ்லோகத்துல இருந்து 6வது ஸ்லோகம் வரைக்கும். அப்ப வந்து அர்ஜுனன் சொல்லுவாரு, எனக்கு வந்து என் கடமை என்னன்னு எனக்கு தெரியல, உன் கடமையை செய்யு சொல்லும்போது அப்ப அவர் சொல்லுவாரு, என் கடமை என்னன்னு எனக்கு தெரியலையே, ரொம்ப குழப்பமா இருக்கு, அதனால நான் ரொம்ப பலவீனமா ஃபீல் பண்றேன், நான் எப்படி என்னை வளர்த்த என்னுடைய பாட்டனாரோடையும் எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த குருக்கூடையும் நான் எப்படி வந்து சண்டை போட முடியும், எனக்கு எது நல்லது எது கட்டதுன்னே எனக்கு தெரியல, ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கேன், நான் வந்து உன்கிட்ட இப்ப சரணடைகின்றேன் சீடனாக, என்னை தயவு செய்து ஏற்றுக்கொண்டு எனக்கு எது சரி என்று நீங்க எனக்கு கூறுவீராக அப்படின்னு சொல்றாரு. சோ இவ்வளவு நாள் வரைக்கும் பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் ஒன்னா இருக்கும்போது நிறைய ரிலேஷன்ல இருந்தாங்க, ஃப்ரெண்டா இருந்தாங்க, உறவுகளா இருந்தாங்க. ஆனா எப்போ ஒருத்தர் வந்து சீடனாக அந்த சரணடைகின்றார்களோ அப்போதுதான் அவர்களுக்கு வந்து அந்த ஞானம் வந்து கிடைக்கின்றது அப்படின்றத வந்து இந்த ஸ்லோகம் மூலமா நம்ம பார்க்கலாம். சோ சரணடைகிறது அப்படின்றத பார்க்கும்போது இந்த 2 ஸ்டோரிஸ் இதை நம்ம வந்து அடுத்த செஷன்ல பார்க்கலாம், அடுத்து நம்மளோட கிளாஸஸ்ல வரும்போது பார்க்கலாம். கண்டிப்பா கஜேந்திர மோட்சமும் பிரம்மதேவரோட அந்த இதுவும் நம்ம வந்து அடுத்ததுல நம்ம பார்க்கலாம். இந்த சரணடையதற்கு உண்டான அந்த கதைகள் அது அப்புறம் நம்ம பார்க்கலாம். 11th ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. 11th ஸ்லோகம். हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. श्री भगवान उवाच असौच्योऽन्वशस्त्रं प्रचात्वादां स भाषसे कदा शूनकथासुं च
நானுசோ சந்தி பண்டிதः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியை போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ கவலைப்படுகின்றாய். அறிஞர் வாழ்பவர்களுக்காகவோ அல்லது மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது ஒரு ஜஸ்ட் ஒரு உடம்பு. எப்படி நம்ம குழந்தையில இருக்கும்போது இருந்த உடம்பு இப்ப நமக்கு இருக்கா? அந்த உடம்பு ஒரு பரிணாமம் அப்படி சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கு இல்லையா? சோ அந்த உடம்பு அழியக்கூடியது. ஆனா அதற்கு உள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா நித்தியமானது, நிலையானது, ஆனந்தமயமானது. அதனால அறிஞர்களுக்கு நிறைய சான்றோர்களுக்கு பாத்தீங்கன்னா கற்றறிந்த சான்றோர்களுக்கு இந்த உடல் வாழ்பவர்களுக்காகவோ இல்ல இறந்து விட்டவர்களுக்காகவோ அவங்க வருந்து போவதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது ஒரு ஆத்மா நிலையானது. இப்ப நான் இந்த உடலை விட்டு போயிட்டேன்னா அடுத்த என்னுடைய கர்ம பலன்களுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய அடுத்த பிறவி இருக்கும். அடுத்து நான் திருப்பி பர்த் எடுப்பேன். சோ அதுதான் நம்ம இந்த பர்த் அண்ட் டெத் சர்க்கிள்லயே நம்ம மாட்டின்னு இருக்கோம். அதை விட்டு நம்ம வெளியில வர்றதுக்கு தான் நம்ம இப்ப பிரயத்தனம் பண்றோம். கிருஷ்ண பக்தி வேணும் அப்படின்றத பாக்குறோம். சோ அதுதான் பகவான் சொல்றாரு, நீ ரொம்ப அறிவாளி மாதிரி நினைச்சு பேசிட்டு இருக்க, ஆனா கவலைப்பட வேண்டாதவற்றுக்கெல்லாம் கவலைப்படுகின்றாய். இதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் ஒரு நல்ல கவுன்சிலர், நல்ல டீச்சர், நல்ல குரு. ஸ்டார்டிங்லயே பாத்தீங்கன்னா ஒரு புன்முறுவலோட தான் பேசுறாரு. பொறுமையா நீங்க சொன்னதெல்லாம் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அர்ஜுனன் சொன்ன எல்லா கதையும் கேட்டுட்டு அடுத்ததுல ஒரு புன்முறுவலோட ஸ்டார்ட் பண்றாரு. அவரை புகழ்ந்துகிட்டே இருப்பார். தனஞ்சயான்னு பலம் பொருந்திய புயங்களை உடையவனே. த்ரூ அவுட் த சாப்டர் பாத்தீங்கன்னா அவர் புகழ்ந்துகிட்டே சொல்லுவார். சோ அதெல்லாம் நம்ம நம்மளுடைய லைஃப்ல பாக்கணும். எப்ப நம்ம கிட்ட யாராவது கஷ்டத்திலயோ இல்ல நம்ம நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டா பண்ணாங்களோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம திருப்பி அகேன்ஸ்டா போக கூடாது. அவங்களை அப்படியே பொறுமையா பேச விட்டுட்டு தென் நம்ம நம்மளுடைய இதை சொல்லணும் அப்படின்றத பார்க்கலாம். சோ இங்க அததான் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல அமைதியாக கேட்டார் அர்ஜுனர். அர்ஜுனன் புலம்பல் எல்லாம் கிருஷ்ணர் கேட்டார். அர்ஜுனன் தயாராகி சரணடைந்த போது கீதை என்னும் ஞானத்தை அவர் கூறுகின்றார் பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு பார்க்கலாம். புன்முறுவலோட அர்ஜுனனோட கோபம் இல்லாம அவர் கீதை கீதாவை பத்தி சொல்றார். நிதானத்தோட தொடர்ச்சியாக என்ன அவர் ஒவ்வொரு இதுலயும் பாத்தீங்கன்னா சத்திரனே நீ எழுந்து போரிடணும் அப்படின்றத சொல்லிட்டே இருப்பார். அவரோட பாயிண்ட் இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருப்பார். இதெல்லாம் நம்மளுடைய லைஃப் நம்ம இம்பைப் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்கள். உடனடியாக எல்லா வினாக்களுக்கும் சுருக்கமாக பதில் அளிக்கின்றார். இப்ப கேட்பார் இல்லையா, நான் எப்படி என்னோட குரு கிட்டையும் என்னுடைய தாத்தா கிட்டையும் நான் எப்படி சண்டை போட முடியும் போது அப்ப ஒன்னொன்னுக்கா ஆன்சர் பண்ணிட்டே வருவார். இன்னும் நிறைய கேள்வி இந்த சாப்டர்லயே கேள்வி கேட்கிறார். அடுத்து அர்ஜுனனை த்ரூ அவுட் த திங் உற்சாகப்படுத்திக்கிட்டே இருப்பார். அவரை பாசிட்டிவா ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருப்பார். அது மட்டும் இல்லாம அவருக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு யூ டேக் அ டெசிஷன் எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் சொல்லுவார், உன்னோட விருப்பப்படி எது சரின்னு தோணுதோ அந்த செயலை நீ எடுக்கலாம் அப்படின்றத சொல்லுவார். கிருஷ்ணரை பேசும்போது நம்ம பகவான் வாட்ச்னு சொல்றோம். ஏன் பகவான் வாட்ச் அப்படின்னு சொல்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா 6 குணங்கள் அவருக்கு முழுமையாக இருக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். இன்னொன்னு இது பாத்தீங்கன்னா புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது எப்படி அப்படின்னு நம்ம எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் 3 ரூபங்களில் இருக்கின்றார். பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர், பகவான் வாட்ச் அப்படின்னு பார்க்கிறோம். சோ பரபிரம்மம் அப்படின்றத அடுத்தடுத்த சாப்டர்ல நம்ம பார்க்க போகின்றோம். சோ கிருஷ்ணர் தான் பாத்தீங்கன்னா பரபிரம்மம். இந்த பிரம்மத்துக்குள்ள இருக்கின்ற இந்த பிரம்மத்தை உருவாக்கிவர், பிரபஞ்சத்தை உருவாக்கிவர் பகவான் கிருஷ்ணர் அப்படின்றத பார்க்கலாம். என்ன ரூபத்தில்? விஷ்ணுவோட ரூபத்துல கர்ப்போதக சாயி விஷ்ணு ரூபத்துல அவர் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குகின்றார். அது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிரோதக சாயி விஷ்ணு. நின்ற ரூபத்துல பகவான் விஷ்ணு இருக்கின்றார் பரமாத்மாவாக, முழுமுதற் கடவுளாக. நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம சில சமயம் நம்ம ஏதாவது தவறா பண்ணிட்டோம்னா நமக்கே அது மனசாட்சி உறுத்திட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த மனசாட்சின்ற வார்த்தை எங்கிருந்து வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பகவான் பரமாத்மாவாக நம்மள ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்துக்குள்ளேயும் இருக்கின்றார் அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்தது பகவான் முழுமுதற் கடவுளான பகவான் கிருஷ்ணர். சோ இதுதான் பூரண உண்மையை 3 அம்சங்களின் மூலமாக புரிந்து கொள்கின்றோம். பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இப்ப பகவான் எக்ஸ்பிளைன் பண்றார் நம்மளுடைய. மாதாஜி படிக்கிறீங்களா, வாசிக்கிறீங்களா? இது ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேஹினோ அஸ்மின் யதா தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேஹாந்தர ப்ராப்திர்
धीरस्तत्र न मुह्यति. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான பக்தி உடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உடல் தான் அழிந்து விடுகின்றது, ஆனா நம்ம அதற்குள்ளா இருக்கக்கூடிய ஆத்மா வந்து அழிவதில்லை அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். எப்படி வந்து சூரியன் வந்த உடனே எல்லாமே மறுமலர்ச்சியாக இருக்கின்றதோ அது போல நம்மளோட உடலுக்குள்ள இருக்கின்ற அந்த ஆத்மா நம்ம இந்த உடலை வந்து இயக்கி கொண்டிருக்கின்றது. அந்த ஆத்மா இல்லைன்னா இது என்ன, ஒரு டெட் பாடி தான் இல்லையா? சோ அது எப்ப நம்ம உள்ளார இருக்கோ அப்ப வந்து நம்ம உயிருடன் இருக்கின்றோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். 23வது ஸ்லோகம் மாதாஜி. பாலா மாதாஜி அப்ப இப்ப வாசிங்க நீங்க. விஜயலட்சுமி மாதாஜி வாசிச்சாங்க, இப்ப நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. அந்த சின்னதாக்கிறேன். நைனம் சிந்தந்தி கஸ்திராணி நைனம் ததஹி பாவகஹ நைசைனம் க்லேதயந்த்யாபோ நசோஷயதி மாருதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஆத்மா மாதாஜி. எந்த இப்ப வந்து அவரு ஆத்மாவோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் பகவான் சொல்ல போறாரு. அத வந்து எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாது, நெருப்பால் எரிக்கப்பட முடியாது, நீரால் நனைக்கப்பட முடியாது, வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாது. அது வந்து பாத்தீங்கன்னா ஹேரோட டிப்போட 10,000 டைம்ஸ் டிவைட் பண்ணா எப்படி இருக்குமோ அது கண்டிப்பா சூக்ஷ்மமாக இருக்கும் இல்லையா? சோ அததான் வந்து பகவான் சொல்றாரு. அதனால அந்த ஆத்மாவை தான் வந்து ஒரு நீ போரிடும் போது அந்த உடல் தான் இறக்குமே தவிர்த்து ஆத்மா இல்ல. ஆத்மா வந்து நித்தியமானது, அது ஏற்கனவே தோன்றவும் இல்லை, தோன்ற போவதும் இல்லை அப்படின்றத வந்து பகவான் வந்து ஆத்மாவோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து இப்ப வந்து சொல்லுவார். 36வது ஸ்லோகம் மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 36. अवाच्यवादांश्च बहून् वर्तिष्यन्ति दवाहिताः निन्दस्तस्तव सामर्थ्यं ततो दुःखतरं नु किम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? நீ இந்த சண்டை போட மாட்டேன்ட்டு இந்த போர்க்களத்தை விட்டு ஓடிட்டா எல்லாரும் உன்னை வந்து என்ன சொல்லுவாங்க இல்லையா? புறமுதுகு காட்டி ஓடிட்டேன்னு எல்லாரும் உன்னை வந்து கேலியும் கிண்டலும் பேசுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு நம்ம வந்து அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு எதுவுமே இல்லை அப்படின்றத வந்து நம்ம வந்து பகவான் சொல்றாரு இங்க. 37வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கதோ வா ப்ராப்ஸ்யசி ஸ்வர்கம் ஜித்வா வா போஷயசே மஹீம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சயஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. அவர் பாருங்க, அவர் சொல்ல வேண்டிய பாயிண்ட வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார், இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருப்பார். அதனால உறுதியோட எழுந்து சண்டை போடு அப்படின்றத வந்து சொல்றாரு. ஏன்னா சத்திரியர்களுக்கு வந்து இந்த போர்க்களம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கத்து வாசலோட திறவுகோல் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றாரு. சோ உனக்கு வந்து இன்பமின்மைன்ற பேச்சுக்கு இடமே இல்லப்பா, அந்த மாதிரி எஸ்கேப் எல்லாம் ஆக முடியாது, நீ உன்னோட கடமையை செய் அப்படின்னு வரீங்க. சோ நீ வெற்றி பெற்றால் சொர்க்கம், தோல்வி அடைந்தால் இந்த ராஜ்யத்தை நீ அடையலாம். அதனால இன்பமின்மை என்ற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். சோ மாதாஜி 40வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. விக்ரமநாசோஸ்தி பிரத்யவாயோ யன வித்யதே ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய ஆயதே மஹதோ பயாத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. சோ பகவான் இங்க வந்து என்ன சொல்வார் அப்படின்னாக்கா, எப்படி வந்து இப்ப வந்து ஆத்ம ஞானத்தை பத்தி உனக்கு சொல்லிட்டேன், அது மட்டும் இல்லாம எதை பற்றி தெரிந்து கொண்டால் உனக்கு முழுமையான அறிவு வருமோ அதையும் பற்றி நான் சொல்கின்றேன் அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். எப்ப நான் வந்து இந்த ஆத்மாவை பத்தி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நம்ம நினைக்குமோ அப்ப வந்து அந்த முயற்சியில் வந்து இழப்பு என்பது கிடையாது. சின்ன முன்னேற்றம் கூட உன்னை வந்து பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம இப்ப செகண்ட் சாப்டர்ல அதை தான் பார்த்தோம் இல்லையா? அந்த
ஆடுக்கு வந்து பயமே இல்லையா அந்த கரைக்கு அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம். ஏன் அப்படின்னாக்கா அந்த பாறையில வந்து அந்த முனிவர் வந்து 2வது சாப்டர் எழுதி வச்சதுனால அந்த இடமே வந்து திவ்யமாக மாறிவிட்டது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஏன்னா அங்க தினமும் வந்து அந்த 2nd சாப்டர் வந்து அவங்க வாசிக்க நம்மளே கூட பாருங்க, இப்பதான் நம்ம ஜாயின் பண்ணிருக்கோம், போக போக பாத்தீங்கன்னா அந்த பயம் வந்து நம்மளை விட்டு போய்விடும். ஏன்னா நமக்கு அந்த தன்னுணர்வு இருக்கு. ஆத்மா நமக்கு முன்னாடி இருக்கவங்க என்ன பண்ணிட முடியும், முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய டியூட்டியை கரெக்டா பண்றோம். அப்ப இது முடியலன்னா அடுத்து என்னது, நெக்ஸ்ட் இது நம்ம போயிட்டே இருப்போம் இல்லையா. சோ அந்த பயம்ன்றது நமக்கு இருக்காது. சோ இங்க வந்து பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, நம்மளுடைய அந்த ஆத்மாவை புரிந்து கொள்வதற்காக சிறிய முயற்சி கூட நம்ம வந்து ஒரு பெரிய பயத்துல இருந்து காக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நகரத்தையே வந்து எரிச்சிட்டாரு இவரு ஹனுமன். அவரோட வால்ல வந்து ராவணன் தீ வைத்ததுனால அந்த நகரத்தையே வந்து அவர் பஸ்மம் ஆகிட்டார். ஆனா அவர் ஏன் அப்படி பண்ணார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து அதர்மமாகவே இருந்தாலும் கூட, ஆனா அங்க ராவணனுக்கு வந்து அவர் வந்து அந்த அந்த அறிவு வந்து கண்டிப்பா அவர் வந்து பாடம் புகட்டணும் ஹனுமன் இல்லையா. அது வந்து உண்மையாலுமே வந்து பகவானோட சேவையில தான் அவர் ஈடுபட்டு இருக்காரு. இப்ப அவருக்கு வந்து பயமே இல்ல. ராவணன் வந்து அந்த நாற்காலி குடுக்கலன்னு உடனே அவர் என்ன பண்ணார், அவரோட வாளே வந்து ஒரு பெரிய நாற்காலியாக போட்டு அவர் அமர்ந்தார் அப்படின்றத பார்க்கலாம். சோ நமக்கு வந்து பக்தனுக்கு வந்து பயம் இருக்கவே இருக்காது. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நான் எப்படி ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல ப்ராக்ரஸ் ஆகுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து கோபம் வராது, பயம் இருக்காது, அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அந்த குணம் நம்ம விட்டு போய்விடும், அந்த காமம் நம்ம விட்டு போய்விடும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 41வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வியாவாப்யாத்மிகா புத்திர் ஏகேவ குருநந்தன பகுஜாகாஹ்யானாந்தாஸ்ச புத்யோ வியாவாசினாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வழியில் உள்ளோர் தங்களது அந்த அந்த உண்மையான பக்தர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்களோட குறிக்கோள்ல வந்து திடமாகவும் உறுதியாகவும் இருப்பார்கள். இவர்களது லட்சியம் ஒன்றே ஒன்று, குருவம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டதாக இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் இங்க நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து துரோணாச்சாரியர் வந்து எல்லா கௌரவர்கள் எல்லாருக்குமே வந்து அவர் வந்து கலைகளை கற்றுக் கொடுத்தார். 100 கௌரவர்கள் பிளஸ் பஞ்சபாண்டவர்கள். பட் ஸ்டில் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் தான் வந்து சிறந்த மாணவன். ஏன்னா அவனுக்கு தான் வந்து அவன் குறிக்கோள் வந்து கரெக்டா வந்து இருந்தது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஒரு பறவை மரத்துல இருக்கும்போது உனக்கு என்னப்பா தெரியுதுன்னு போது அவ எல்லாரும் ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. தர்மர் சொன்னாரு, ஓ பாவம் அந்த பறவை என்ன ஆயிடும், அதனால அந்த கிளை தெரியுது இலை தெரியுதுன்னு சொன்னாங்க. ஆனா வந்து அர்ஜுனன் வந்து என்ன சொன்னார், குரு சொல்லிட்டார், என்னோட எய்ம் வந்து கரெக்டா இருக்கணும், சோ அந்த கண்ணு தான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொன்னார். சோ அது போல ஆத்ம ஞானத்தை அறிந்து கொண்டவர்களாகிய அறிஞர்களோட இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிட்ட எப்படி நம்ம போய் சேரணும் அப்படின்ற அந்த லட்சியத்தை நோக்கிதான் இருக்குமே தவிர்த்து அவங்க வந்து மனம் வந்து ஆசிலேட் ஆகாது. நீ வந்து சத்திரியன், உன்னோட கடமை என்ன, மக்களை பாதுகாக்கணும், போர் முனைக்கு வந்தாச்சு, அப்ப நீ உன்னோட சண்டையை போடணும். அந்த சமயத்துல போயிட்டு நான் பண்ண முடியாது இப்படி அப்படின்னு நீ வந்து கதை சொல்ல முடியாது. சோ உன்னோட இது வந்து லட்சியத்தில் வந்து நீ ஸ்திரமாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும் அப்படின்றத வந்து பகவான் இங்க இன்சிஸ்ட் பண்றார். 47வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹே துர்பூர் மாதே சங்கோஸ்வ கர்மணி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க என்ன சொல்றாருன்னா, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உங்களுடைய என்ன கடமை இருக்கோ அந்த கடமையை மட்டும்தான் நீ பண்ணணும். ஆனா அந்த கடமையை செய்ததுனால அதுல வரக்கூடிய பலன் மேல உனக்கு அதிகாரம் கிடையாது. அப்படி வந்தது அப்படின்னாக்கா நம்ம திருப்பி இந்த பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியில வந்து போய்கொண்டேதான் இருக்கணும். அது வந்து பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய கடமை வந்து என்ன அப்படின்னாக்கா பகவானுக்கு சேவை செய்வது. தாசானு தாசன், நான் வந்து ஒரு சேவகன், பகவானுடைய சேவகனுடைய சேவகன், அந்த தாட்ல தான் அவங்களுடைய கடமைகள் வந்து இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பாவ புண்ணிய கணக்கு கிடையாது, எல்லாம் நல்லிஃபை ஆயிடும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். சோ அந்த தாட்ல போவாங்க. சோ உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே, நீ வந்து ஒரு கருவியாகத்தான் செயல்படுகின்றாய். சோ கடமையை செய்யாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கதை சொல்லக்கூடாது அப்படின்றத அவர் சொல்றார். கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே, உன்னுடைய கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 54வது ஸ்லோகம் மாதாஜி. अर्जुन उवाच स्थितप्रज्ञस्य का भाषा समाधिस्तस्य केशवः स्थितति किं प्रभादेशेत किमासेत व्रजेत किम्.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அர்ஜுனன் இப்ப அடுத்து கேள்விகள் கேட்கிறாரு. அவர் இந்த இது பாத்தீங்கன்னா ஃபுல்லா அவங்க 2 பேருக்கு நடுவுல கேள்வி பதிலா தான் போயிட்டே இருக்கும். சோ அர்ஜுனன் என்ன கேட்கிறாருன்னா, நீங்க சொல்றீங்க இல்லையா, தெய்வீக உணர்வுல இருக்கவங்க, தன்னுணர்வை அடைந்தவர்கள், இந்த சாங்கிய யோகம் தெரிஞ்சவங்களோட அவங்க எப்படி இருப்பாங்க, தெய்வீக உணர்வில் இவ்வாறு நிலை பெற்றவனோட அறிகுறிகள், அவர்களோட அறிகுறிகள் எப்படி இருக்கும், அவங்க பேசக்கூடிய மொழி என்னவாக இருக்கும், எப்படி அவர்கள் பேசுவார்கள், எப்படி அமருவார்கள், எப்படி நடந்து கொள்வார்கள் அப்படின்னு நிறைய கேள்வி அடிக்கிட்டே போறார். ஏன்னா கிருஷ்ணர் சொன்னார் இல்லையா, சோ உண்மையான பக்தன், தெய்வீக உணர்வில் நிலைத்திருப்பவன், தன்னுணர்வை அடைந்தவனோட செயல் அவங்க பாத்தீங்கன்னா இந்த இருமைகள் விடுபட்டு இருப்பார்கள் அப்படின்னு சொன்னதுனால இவர் கேள்வி கேட்கிறார். அதுக்கு நம்ம கிருஷ்ணர் இப்ப ஆன்சர் சொல்ல போகின்றார். 55வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கனகமல் மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஜகாதி யதா காமான் சர்வான் பார்த்தமனோ கதான் ஆத்மனா துஷ்ட ஸ்தித பிரக்ஞஸ் தேசதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தனது மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ, தன்னுணர்வு ஆத்மாவில் திருப்தி அடைகின்றானோ, அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான் அப்படின்றத பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா பிரகலாத் மகராஜ் பாத்தீங்கன்னா அவருக்கு எத்தனையோ துன்பங்களை கொடுத்தார் அவருடைய தந்தை. ஆனாலும் அவர் என்ன சொல்லிட்டு இருந்தார், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சோ பகவான் மேல ரொம்ப ஸ்திரமா உறுதியா நிலையா இருந்தார். அதுதான் பாத்தீங்கன்னா அவரை ரொம்ப அது ஒரு தெய்வீக உணர்வு அப்படின்றத பார்க்கலாம். நம்ம கீழே பாத்தீங்கன்னா நம்ம பிரபுபாதர் இருக்கார். 69 வயசுல இங்க இருந்து ஒரு சரக்கு கப்பல்ல போய், அதுவும் கடல் மார்க்கமாக 2 முறை அட்டாக் வந்திருக்கு அவருக்கு அந்த பிரயாணத்துல. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த மொழி, அவர்களுடைய கலாச்சாரம் எல்லாம் வேறுபட்டது. ஆனா அங்க போய் நம்மளுடைய கிருஷ்ண கான்சியஸ் இதை நிறுவி அதன் மூலமாக இந்த உலகம் முழுதும் கொண்டு வந்தார் இல்லையா. ஏன் அவருக்கு அவ்வளவு ஒரு உறுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன் குரு எனக்கு சொன்ன அந்த வாக்கை நான் காப்பாற்றணும். நீங்க இந்த கிருஷ்ண கான்சியஸ் நீங்க பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கு கொண்டு போகணும்னு அவர் சொன்ன அந்த வார்த்தையை கடைபிடிக்கிறதுக்காக அவர் எடுத்த முயற்சி. இவர்கள்லாம் பாத்தீங்கன்னா சிறந்த முனிவர்கள் அப்படின்ற ஸ்திர பிரக்ஞன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவர் கேட்டார் இல்லையா கேள்விகள், அவர்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும், அவருடைய பேச்சு அதெல்லாம் கேட்டார். சோ அவர்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றார். அவர்கள் உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றார்கள். புலன் நுகர்ச்சி இருக்காது. புலன் இன்பத்திற்கு பின்னால் அவர்கள் செல்ல மாட்டார்கள். அவர்களுடைய பேச்சு பாத்தீங்கன்னா இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றோட பாதிப்பு இருக்காது. எப்ப நான் சந்தோஷமா இருக்கணும் அப்ப நான் மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே போறது, பயங்கர அப்படியே ஜம்ப் பண்றது, அந்த மாதிரி இல்லாம துன்பம் இருக்கும்போது அப்படியே டிப்ரெஸ்டா இல்லாம ஓகே இதுவும் கடந்து போகும், அடுத்து என்ன அப்படின்னு நம்ம போய்கொண்டிருப்போம். எதை கண்டும் நமக்கு பயம் இருக்காது. ஏன்னா நான் ஒரு ஆத்மா, எனக்குள்ளாரையும் பகவான் இருக்கார், பரமாத்மா எனக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஆத்மா, அவருக்குள்ளேயும் ஒரு பரமாத்மா இருக்காரு. அதனால அவர்கிட்ட பயம் இருக்காது. அனாவசியமான கோபம் வராது. ஏன்னா எப்ப நமக்கு இந்த உணர்வு நம்ம புரிதல் வருதோ அப்ப எதற்காக நம்ம கோபப்படுறோம், நம்ம என்ன கொண்டு வந்தோம், என்ன பெருசா சாதிச்சிட்டோம், இதெல்லாம் பகவான் கொடுத்தது. அதுல நம்ம ஜஸ்ட் வி ஆர் டிராவலிங், அவ்வளவுதான். அதனால அந்த கோபம், அந்த பாதிப்பு இருக்காது. அவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்ப விஷயங்கள் தவறாக ஒரு இதுல போதோ அப்ப ஆமை எப்படி தன்னோட ஓட்டுக்குள்ள எல்லாத்தையும் உடல் உறுப்புகளை சுருக்கி கொண்டு உள்ள போயிடுதோ, அதே போல அந்த தெய்வீக உணர்வில் இருப்பவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா இந்த ஜட பற்றுகள்ல இருந்து விலகி இருப்பார்கள் அப்படின்றத பார்க்கலாம். அவர்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் அப்படின்னா, ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள் அப்படின்றத பகவான் கிருஷ்ணன் இங்க சொல்றார். 62வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ध्यायतो विषयान् पुंसः सङ्गस्तेषो भजायते सङ्गात् सञ्जायते कामः कामात् क्रोधोऽभिजायते. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் பாத்தீங்கன்னா முக்கியமான 62, 63 தான் பாத்தீங்கன்னா எசன்ஸ் ஆஃப் செகண்ட் சாப்டர் அப்படின்னு பார்க்கலாம். எப்படி ஒரு மனிதன் வீழ்ச்சி அடைகின்றான், நம்ம எதை பண்ணக்கூடாது அப்படின்றத இங்க பார்க்கலாம். எப்படி ஒரு விஷயத்தை நம்மளுடைய கண், காது, மூக்கு, இந்த புலன் உறுப்புகள் இருக்கு இல்லையா, அது ஏதாவது ஒண்ணு பார்க்கும். ஆனா அதை பார்த்த உடனே மனசு அது பின்னாடி போகும். அதுக்கு மேல புத்தி இருக்கு. புத்தி சொல்லும் மனசு கிட்ட, நோ இது தப்பு, நீ வா அப்படின்னு சொல்லி நம்மள இழுத்து நல்ல வழியில கொண்டு போகும்.
போகணும். அப்படி இல்லாம புத்தியும் மனம் போன போக்குல போயிடுத்து, பாட்டே இருக்கு இல்லையா கண்ணதாசனோட பாட்டு, மனம் போன போக்குல போயிடுது அப்படின்னாக்கா அவங்களுக்கு வீழ்ச்சி அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ எப்படி இந்த சர்க்கிள் எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, புலநோக்கு பொருட்களை வந்து நம்ம பாவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆடு பாக்குறோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஆடு எங்கேயோ போய் நம்ம மைண்ட்ல நிக்கும். அதனால அதை நம்ம என்ன பண்றோம், அந்த கண் மூலமா பாக்குறோம், அது நம்ம மைண்ட்ல நிக்குது. நம்ம திருப்பி திருப்பி அதே நினைச்சிட்டு இருக்கிறதுனால என்ன பண்றோம் அப்படின்னாக்கா அது மேல நமக்கு வந்து ஒரு பற்றுதல். மேபி ஒரு நல்ல ஒரு கார் பாக்குறோம்னு வச்சுக்கோங்க, கண் மூலமா நம்ம பாக்குறோம், யாரோ சொல்றாங்க அதை கேட்கிறோம். சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அது மூலமாக நம்மளே அறியாம அதை திருப்பி திருப்பி நினைச்சிட்டே இருக்கோம், சிந்திக்கிறோம். அதனால அது மேல நமக்கு வந்து ஒரு பற்றுதல் வருகின்றது. அந்த பற்றுதல் என்ன ஆயிடுது அப்படின்னாக்கா பேராசையாக மாறிவிடுகின்றது. காமம் பேராசையாக மாறிவிடுகின்றது. அந்த பேராசையின் மூலமாக நமக்கு என்ன வருது அப்படின்னாக்கா கோபம் வருகின்றது. அந்த கோபம் வந்து நம்மள என்ன பண்ணுது அப்படின்னாக்கா ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு போகின்றது. அந்த மயக்க நிலையினால நம்ம என்ன பண்றோம், நம்ம என்ன பண்றோன்றதே தெரியாம நினைவு நிலை இழக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்றது. இந்த நினைவு குழம்புவதால் நம்மளுடைய அறிவு இழக்கப்படுகின்றது. அதன் மூலமாக நம்ம என்ன பண்றோம்னா வீழ்ச்சி அடைகின்றோம். ஒரு கதை நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம பார்க்கலாம். யூஸ்வலா நம்ம சொல்ற கதை இது. சோ ஒரு தந்தை என்ன பண்றாரு, ஒரு பெரிய கார் ரொம்ப ஆசையா வாங்கியிருக்காரு. கார் மேல அவ்வளவு பற்று இருக்கு. எப்பவும் காலையில எந்திரிச்ச உடனே அது முன்னாடிதான் நிப்பாரு, அப்படியே தொடச்சி வச்சுட்டு இருப்பாரு. அவ்வளவு பாசம் அந்த கார் மேல. சோ அவர் பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு சொன்னதை கேட்டு அதை நினைச்சு அதே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய ப்ராஜெக்ட் எடுத்து டே அண்ட் நைட் உழைச்சு இல்லையா, காமம் அப்படியே தான் மாறுது. அவ்வளவு பேராசை ஆயிடுது. அவரோட பையன் என்ன பண்றான், அந்த கார்ல போயிட்டு ஏதோ கிறுக்கிடுறான். கிறுக்குன உடனே இவருக்கு இவ்வளவு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்த உடனே என்ன பண்றாரு, அங்க என்ன இருக்குன்னே அவருக்கு தெரியல. அதை வேகமா எடுத்துட்டு போய் இந்த கைதானே கிறுக்குச்சுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட கையில அப்படி அடிக்கிறாரு. அடிச்சதோட விளைவு அந்த குழந்தை கதறுது. அதெல்லாம் கூட அவர் காதுல விழல. அப்ப என்ன ஆகுது, அவர் அந்த கோபத்தால என்ன ஆகுது அப்படின்னாக்கா ஒரு மயக்க நிலைக்கு போயிட்டு தான் என்ன பண்றோன்ற அந்த அறிவு கூட இல்ல, தன்னுடைய நிலையே வந்து அவங்க மறந்து போயிடுறாங்க. சோ அதனால அவங்களுடைய அறிவு இழக்கப்பட்டு என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா வீழ்ச்சி அடைகின்றார்கள். கடைசியில பாத்தீங்கன்னா அந்த குழந்தை ஃபுல்லா பிராக்சர் ஆயிடுச்சு, 2 கையிலயும் அவ்வளவு அடி அடிக்கிறார், ரத்தம் கொட்டுது. அப்பவும் அவருக்கு அந்த கோபம் தீரவில்லை. கடைசியில அங்க போய் பாத்தீங்கன்னா அந்த குழந்தை அந்த அப்பாவோட பேரை வந்து அந்த கார்ல வந்து எழுதியிருக்கான். சோ அது அப்ப அந்த குழந்தைக்கு எவ்வளவு பாசம் இருந்ததுன்னா அப்பாவோட பேர். அது ஜஸ்ட் இப்பதான் அந்த ஸ்கூல்ல இதுல போடுறாங்க, ப்ரீ ஸ்கூலர். அப்ப வந்து அந்த குழந்தை எதை பார்த்தாலும் இருக்கும் இல்லையா. சோ அந்த குழந்தை வந்து எழுதிருச்சு அப்பாவோட பேரை. அதை கூட தெரிந்து கொள்ளாத ஒரு அறிவற்ற ஒரு தந்தை இல்லையா. இதுதான் வந்து இந்த சர்க்கிள் நம்ம வந்து என்னன்னு பாக்குறோம். சோ நம்ம எப்பவுமே ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னாக்கா அதுக்கு உடனே நம்ம வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும். என்னன்னு கொஞ்சம் முதல்ல அதை அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து அடுத்து எடுத்துட்டு போகணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அதுதான் புலன். நம்ம இந்த 5 புலன்கள் ஏதாவது ஒரு புலன் கூட தப்பா போச்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து ரொம்ப இதா போயிடும். சோ அதை நம்ம எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னாக்கா மனசு வந்து எங்க போதோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளோட புத்தி போகக்கூடாது. புத்தின்னு அதுக்குதான் சொல்றோம், அறிவு, நுண்ணறிவு. இது சரி, இது தப்பு, இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது. எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா அதுக்குதான் நம்ம வந்து நேத்து பார்த்தோம், சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்க விதிமுறைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. சோ புலன் இன்பத்தின் மூலமாக நமக்கு வந்து ஒரு பற்று ஏற்படுகின்றது. அந்த பற்று வந்து பேராசையாக மாறுகின்றது, காமம். அந்த பேராசை வந்து அடைய முடியாதப்போ எனக்கு கோபம் வருது. அந்த கோபம் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு போய் நான் என்ன பண்றேன்றதே தெரியல, என்னுடைய நினைவு வந்து குழம்புகின்றது, என்னுடைய அறிவை நான் இழந்து விடுகின்றேன், அதன் மூலமாக நான் வீழ்ச்சி அடைகின்றேன் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம வந்து ரொம்ப 71வது ஸ்லோகம் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 71வது ஸ்லோகம் மாதாஜி. 71. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஹாய காமான் யஸ் சர்வான் புதாம்ஸ்தி ஸ்ருதி நிஸ்ருப்க ப்ருஹ நிர்மமோ நிருஹங்காரஸ சாஸ்திமதி கச்சதிஹி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. புலனுகர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களை துறந்தவனும் ஆசைகள் இல்லாத, இங்க வந்து கடைசியா வந்து பகவான் வந்து கிளிம்ஸ் கொடுக்கிறார். புலனுகர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களையும் துறந்தவனும், இந்த மாதிரி புலன் இன்பத்தில் இல்லாம அந்த விருப்பத்தை துறந்தவன், ஆசைகள் இல்லாதவன், உரிமையாளன் என்னும் எல்லா உணர்வுகளையும் துறந்திருப்பவன், நான் தான் இதோட தலைமை அப்படின்ற அந்த அகங்காரம் இல்லாதவன். ஹரே கிருஷ்ணா. அகங்காரம் இல்லாதவனுமான ஒருவனே உண்மையான அமைதியை அடைய முடியும். நம்ம எல்லாம் எதற்கு பின்னால ஓடிக்கொண்டிருக்கின்றோம்? அதுல ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நமக்கு ஆனந்தம். ஏன் நமக்கு எப்ப பார்த்தாலும் ஆனந்தத்துக்கு பின்னாடி போறோம் அப்படின்னாக்கா பகவான் வந்து நித்தியமான ஆனந்தத்தை
கொண்டவர். நம்மளும் அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கும். அதனாலதான் நம்ம ஒரு செயல் நம்ம பண்றதுக்கு பின்னாடி நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அதுல ஒரு ஆனந்தம் கிடைக்குது. அதனாலதான் நம்ம அது பின்னாடி போறோம் அப்படின்றத பார்க்கணும். ஆனா எப்ப நம்ம உண்மையான ஆனந்தம் கிடைக்கும் அப்படின்னாக்க நம்மளுடைய மனசு எப்ப அமைதியா இருக்கும் அப்பதான் அது கிடைக்கும் இல்லையா? சோ இங்க பகவான் என்ன சொல்றார், அந்த தெய்வீகமானவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா புலன் நுகர்ச்சிக்கான எந்த பற்றும் இருக்காது, அவங்க கிட்ட ஆசைகள் இருக்காது, நான் தான் உரிமையாளன் அப்படின்ற அந்த நினைவு இருக்காது, அகங்காரம் இருக்காது. அவங்களால மட்டும்தான் உண்மையான அமைதியை அடைய முடியும். அப்படி உண்மையான அமைதியை அடைந்தவர்கள் பகவான் கிட்ட சேர்வார்கள் அப்படின்றத பார்க்கலாம். கடைசி ஸ்லோகம் மாதாஜி 72. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரிபோல். ஏஷா பிராமி ஸ்திதி பார்த்த நைனாம் பிராப்ய விமுக்யதி ஸ்திதத்வாஸ்யமந்த காலேபி பிரம்ம நிர்வாணமிருச்சதி. ஹரே கிருஷ்ணா. இந்த லாஸ்ட் இதே சொல்லிடுறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சொல்லிடுறேன் மாதாஜி. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சாங்கிய யோகோ நாம அத த்விதீயோத்யாயः. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இப்ப சொன்னார் இல்லையா, முந்தின ஸ்லோகத்துல சொன்னார் அந்த 4 குவாலிட்டிஸ் இருக்கவங்க, இதுவே ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பம் அடைவதே இல்லை. ஏன் அவர் இவ்வளவு கதை ஏன் சொன்னாரு? அர்ஜுனன் சொன்னா இல்லையா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு. ஏன்பா உனக்கு குழப்பமா இருக்கு? எப்ப உனக்கு அந்த சாங்கிய யோகம் தன்னுணர்வு தெரிகின்றதோ அப்ப இந்த புலன் பற்று எல்லாம் இருக்காது. சோ உனக்கு அந்த குழப்பம் இருக்காது, அந்த தெய்வீகமானவனாக நீ மாறுவாய்ன்றதுக்காக தான் சொல்றேன். சோ இந்த நிலையை தனது மரண தருவாயில் அடைபவனும் கூட இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைகின்றான். ஆனா இதெல்லாம் நம்மளால பாசிபிளா? இந்த கலியுகத்தில் பற்றற்று நம்மளால இருக்க முடியுமா? ஆசைகள் இல்லாம நம்மளால இருக்க முடியுமா? அதுக்கு அடுத்த சாப்டர்ல ஆன்சர் சொல்ல போறாரு பகவான். எது அப்படின்னாக்கா பக்தி யோகம். நம்ம எப்ப பகவானோட செயல்ல நம்மளுடைய செயல்களை ஈடுபடுத்துகின்றோமோ, நம்மளுடைய புலன்களை ஈடுபடுத்துகின்றோமோ, ஒரு உயர்ந்த டேஸ்ட் கிடைக்கும் போது நம்ம தாழ்ந்த டேஸ்ட்டை விட்டுட்டு உயர்ந்த சுவைக்கு நம்ம போவோம் இல்லையா? சோ அப்ப நம்மள என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய எல்லா ஐம்புலன்களையும் செயல்களை செய்து கொண்டே பகவானோட செயல்களை செய்யும் போது பாத்தீங்கன்னா நம்ம தூய்மை அடைவோம் அப்படின்றத பார்க்க போறோம். அது அடுத்தடுத்த சாப்டர்ஸ்ல நம்ம பார்க்கலாம். சோ இன்னைக்கு நம்ம பார்த்தது என்ன அப்படின்னாக்கா, அர்ஜுனன் போரிட மாட்டேன் அப்படின்னு உட்கார்ந்துடுறார். அதனால பகவான் ஒன்னொன்னுக்கும் ஆன்சர் பண்றாரு. ஏன்பா நீ போரிட மாட்ட? இரக்கம். எதற்காக இரக்கம்? நீ யாரையும் கொல்லல, அது வெறும் ஆத்மாதான். ஆத்மா இப்ப அடுத்த பிறவி எடுத்து போய்கிட்டே இருக்கும். அதனால நீ அது பண்ணல. இன்பமின்மை. ஏன் இன்பமின்மை? ஒண்ணு நீ ஜெயிச்சுட்டுனா உனக்கு ராஜ்யம் கிடைக்கும், இறந்து விட்டால் சொர்க்கலோகம். சோ அதுல இன்பமின்மை நீ சொல்ல முடியாது. பாவ செயல் எதுவுமே பாவ செயல் கிடையாது. ஏன்னா இது உன்னுடைய சத்திரிய தர்மம். உன்னுடைய தர்மத்தை நீ செய்யலனாதான் உனக்கு பாவம். அதனால மக்களை காப்பாற்றுவதற்காக போர் முனைக்கு நீ உன்னோட தர்மத்தை நீ செய்தே ஆகணும். செய்யலனாதான் பாவம் அப்படின்றாரு. குடும்ப பாரம்பரியம். பெண்களை இப்படி நம்ம திரௌபதியோட இதை சொல்லி அவங்கள அப்ப நீ இந்த சமூகத்தை காப்பாற்றணும், ஒரு முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்னாக்கா நீ இந்த போரிட்டுதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இருமனம். ஏன் இருமனம்? ஒரு உயர்ந்த சான்றோனுக்கு, தன்னுணர்வு அடைந்த மனிதனுக்கு பாத்தீங்கன்னா இந்த இருமனம் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது ஒரு உடல், இது அழியக்கூடியது. ஆனா உள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா அழிவற்றது அப்படின்றது தெரியும் அப்படின்றத நம்ம இங்க சொல்லி முடிக்கின்றார். ஹரே கிருஷ்ணா. சோ இதோட நம்மளோட செகண்ட் சாப்டர் முடியுது. ஜஸ்ட் நம்மளோட சாண்டிங் நம்ம பண்ணிடலாம்.